Jamen, det er jo dejligt at være her sammen med jer. Det er en fornøjelse. Valoreka malci, Alessandro Samaracaria. Og I ser jo lige så godt ud, som I plejer. Valoreka malci, pola valicamattila irikrom. Jeg skal læse Bibelens korteste juleevangelie. Vedtil at holde serie nattatsædien, når jeg bare skal gøre det. Og det står i Galaterbrevet kapitel 4, vers 4. Galatier 4:4 இருக்குது. Så giver vi Emanuel tid til at finde det også. Det var åndfærd, jeg har skrevet det ned på forhånd. Ja. நாம் புத்திர சுயாரத்தை அடையும்படி நியாய பிரமாணத்தை கீழ்ப்பட்டவர்களாய் மீட்டுக்கொள்ளத்தக்கதாக. Ja. Men den tid kom, som Gud havde forud havde fastsat, sendte han sin søn her til jorden, født af en kvinde. தேவன் தன்னுடைய சித்தத்தின்படி தன்னுடைய குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பி வைத்தார். Så var det det. Nu kan vi godt tage hjem og spise flæskesteg. Det er sådan det, vi gør. Jeg ved ikke, hvad jeres juletradition den er. அதான் இது நத்தார் பண்டிகையாக இருக்கிறது, அது கொண்டாட்ட நாட்களாக இருக்கிறது. நாங்கள் வீட்டை போய் சந்தோஷமாக உணவுகளை உண்டு மற்ற காரியங்களை செய்யலாம். Jeg tænker det ikke er flæskesteg. Er der nogen der hvad får I til jul? Siler vittiasamana rachi vayala unna kodiyum. Kylling. No. Okay. Siler koliye unna kodum siler der. Ja. Pandai rachi saapida kodum. Ja, det kan I bomme sig. Men vi har jo nok regnet ud at Jesus han kom her for andet end andesteg og flæskesteg og kylling. ஆனால் தேவன் வந்தது நாங்களை இறைச்சி வகையில் உண்ணும்படியாக சந்தோஷப்படுவதற்கு மட்டுமட்ட எங்களை இறைச்சிக்கும்படியாக தான் அவர் பூமிக்கு இறங்கி வந்தார். Og jeg tænkte nok at Jehem vil læse juleevangeliet op, men det har aldrig rigtig fanget, fordi jeg måske ikke helt forstår hvad der bliver sagt. And men jeg har luret ham nu. முன்பு வாசிக்கப்பட்ட வேத வசனத்தின்படி அது என்ன அதிக அந்த வசனங்களில் உள்ள அந்த அர்த்தங்களை நான் இன்னும் பெற்றுக்கொள்ளவில்லை. இனிமேல் பெற்றுக்கொள்ள முடியாது, முயற்சி பண்ணுவேன். அதுக்கு ஒத்த வசனங்களை வேறு இடங்களை நான் பார்த்து கண்டு கொள்ள முடியும். Men vi'll bare læse videre frem til stadigvæk i Galaterbrevet kapitel 4 fra vers 4 til vers 7. Galatier 4:4 இருந்து 24 வரையிலும் நாங்கள் Så jeg læser det bare først her. Yeah. Men da den tid kom, som Gud forud havde fastsat, sendte han sin søn her til jorden, født af en kvinde. Kristus gik ind under den jødiske lovs herredømme for at kunne løskøbe os fra at være slaver af den og give os de fulde rettigheder som Guds sande børn. Da I nu er blevet Guds børn, har Gud givet jer sin egen søns ånd, og det er den ånd, som gør, at vi kan kalde Gud vores far. Altså er I ikke længere slaver, men børn af Gud. Men når I er børn, er I også retmæssige arvinger til alt, hvad Gud har til sine børn. நாம் புத்திர சுயாரத்தை அடையும்படி நியாய பிரமாணத்தில் கீழ்ப்பட்டவர்களை மீட்டுக்கொள்ளத்தக்கதாக காலில் நிறைவேறின போது இஸ்ரேலிடத்தில் பிறந்தவரும் நியாய பிரமாணத்தை கீழானவருமாகிய தம்முடைய குமாரனை தேவன் அனுப்பினார். மேலும் நீங்கள் புத்திர சுயாரம் புத்திரராயிருக்கும்படியினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்கள் அனுப்பினார். ஆகையால் இனி நீ அடிமையாயிராமல் புத்திரனாய் இருக்கிறாய். நீ புத்திரனே ஆனால் கிறிஸ்து மூலம் தேவனுடைய சுதந்திரனாய் இருக்கிறாய். Jesus han kom ikke her til jorden bare for at være en nuttet lille baby og for at vi nu har noget vi kan kalde jul. தேவன் இந்த பூமிக்கு வந்து சிறுபிள்ளையா இருந்து இந்த நத்தார் பண்டிகையை நாங்கள் கொண்டாடும்படியா மட்டும் பெறவில்லை. Han kom for at vi kunne få lov til at blive Guds sande børn. நாங்கள் தேவனுடைய உண்மையான புத்திரர்களாக இருக்கும்படியாக தான் அவர் இந்த பூமிக்கு வந்தார். Og det synes jeg ikke er så dårligt endda. அது தீயான காரியம் அல்ல. Min egen far her på jorden, han er min helt. En af mine helte. என்னுடைய தந்தையார் எனக்கு அப்படி ஒரு முன்மாதிரியாக இருப்பாரோ? Ham har jeg set op til i livet. அவர் தான் எனக்கு வாழ்க்கை தந்தார். அவரை பார்த்து நான் வாழ்க்கையை செய்யறது கற்றுக்கொள்ள முடியும். Og han har altid været en arbejdsmand. அவர் எப்போதும் ஒரு வேலை செய்கிற சுறுசுறுப்பானவராக இருக்கிறார். Og han har altid, så længe jeg kan huske, stået for at prædike Guds ord. எனக்கு நினைவுக்கு இருந்த காலம் முதல்ல நான் பார்க்கும் வகையில் அவர் வார்த்தையில் சொல்கிற ஒரு பிரசங்கியாராகவும் இருந்தார். Og så har han bare været et rigtig godt eksempel for mig.
ஆனபடியால் அவர் எனக்கு ஒரு முன்மாதிரியான ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தார். Og jo ældre jeg bliver, jo mere sætter jeg pris på de ting, som han har gjort for mig. Nan vejde være være valgtil og være både aver sejde karriering og ikke både enak at der er parde parde mig hjem og atcheri mine karriere. Pudi alle mig og tandir klare ind soli. Og han har også fortalt mig om Jesus. Aver enak at Jesus peti mig hjem og soli klare. Så himlens Gud kunne blive min far. Anna pudi jeg nan perlo pidave enak tapanaj nan terindu undergrin. Og det synes jeg ikke er så dårligt endda. அது தீய காரியம், அது உண்மையான நல்ல காரியம்தான். ஹிம்லன்ஸ் யோவான் ஸ்கேபர், வானத்தையும் பூமியையும் படைத்த தேவன் எங்களுக்கு தந்தையா இருக்கிறது. எல் மார்க்ஸ் குட், அவரிடத்திலே எல்லா அதிகாரங்களும் உண்டு. ஹன் சீ ஹன் அல்ஃபா ஒமேகா பெகுன்சன் என் அவர் தான் ஆரம்பமும் முடிவுமா இருக்க அல்பாவும் ஒமேகாவுமா இருக்கிறார். ஹன் வில் கர் ஆஸ் தி சீன பேர்ன் கி ஆஸ் தி ஃபுல்ல ராட்டிஹேதர் சம் சேன பேர்ன் குட் சேன பேர்ன். தேவன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு எல்லா அதிகாரங்களையும் கொடுத்துருக்கார். அவர் தன்மையாக உண்மையாக தொழுது கொள்றவர்களுக்கு முழு அதிகாரத்தையும் தந்திருக்கிறார். Det er selvfølgelig nogle store emner, vi tager op nu her, så vi kommer bare til lige at røre en lille smule ved det. உண்மையான அதிகமான காரியங்களை நான் இங்கே ஆழமான காரியங்களை படித்துக் கொள்ளலாம், ஆனாலும் சில காரியங்களை உங்களுக்கு சொல்ல விரும்புகின்றேன். Men hvad betyder det så det her med at være Guds sande børn? தேவனுடைய உண்மையான பிள்ளைகள் என்று சொன்னால் அதன் அர்த்தம் என்ன? Og en af de ting, som jeg kommer til at tænke på først, det er beretningen om den fortabte søn. Inga parken både mudalavde and pavdiye vasya både mudalavde devanda pilli endral enna endra or kelvi irukku. Og beretningen den går ud på at der er to sønner som har en far. Anga and pavdiye parkum paathom endra sonnal rendu maganmar irundargal. Eller også en far der har to sønner. Or thaapanukku rendu pilligal irundargal alladhu rendu pilligalukku or thaapan. Og den yngste af sønnerne, han vælger at vil have arven, før hans far han er død. Det er ikke normalt. Elam kumaran tanude thaapan ar marithu povadhukku munbaga tanude sottai avar kettar. Men hans far han siger, okay, du får det halve af det, og få dage efter, så rejser han til byen. Annavadiyal avar thaapan ar sonnar, nee unnudaiya pangai eduthukondu nee போகலாம் சொல்ல அதன்படி அவர் தன்னுடைய பங்கு பெற்றுக்கொண்டு சில காலத்துக்கு முன்பதாக வீட்டை விட்டு வெளியேறினார். Og beretningen der er den at han sætter alle pengene til og gør alt det som han har lært hjemmefra han ikke skulle. அவர் அந்த பகுதியை வாசிக்கும்போது அங்க மகன் எல்லா பணங்களையும் எடுத்துக்கொண்டு தனக்கு உரிய மாதிரி அவர் செலவுகளை செய்தார். Er der nogen der ikke ved hvad det handler om? அருகாக தெரியுமா இது என்ன பகுதி என்று சொல்லி? Det behøver vi ikke gå i detalje med, vel? இது முழுக்க நாங்கள் படிக்கவே இல்லை. Undervejs her, hvor pengene de slipper op. அவர் வெளிக்கிட்டு போய் தன்னுடைய பணங்கள் எல்லாவற்றையும் செலவழித்த போது முழு பணங்களை செலவழித்து ஒரு பணமும் இல்லாமல் போன நிலைமை வந்தது. Så tænker han på sin far og tænker, om ikke andet, så kan jeg få lov til at være daglejer eller hans tjener. அப்போது அவர் யோசித்து பார்த்தா என்னுடைய தந்தை இடத்துல போனால் கூட ஒரு வேலைக்காரனா இருந்து கூட நான் என்னுடைய வாழ்க்கையை செலவழிக்க முடியும் என்ற ஒரு நினைவு அவருக்கு வந்தது. Therefore my diamonds no space. அங்க வரும்போது அவர் செலவழிக்கலாம், அங்க சாப்பிடலாம் தானே என்ற ஒரு நினைவும் வந்தது. Nu var han i en situation hvor han overvejede at spise det mad som han gav til grisene. இப்போது அவர் இருக்கிற நிலைமையில பண்டிகையில் உண்ற அந்த தவிட்டை தான் அவருக்கு உணவாக கிடைக்கக்கூடிய இருந்தது. Og hans far han står og venter på sønnen, som har besluttet sig for at komme hjem. Han er umiddelbart tabt, når han er mange år nål varer varer endnu, eller på at kaste under den der. Og allerede da han får øje på ham, giver han sig til at løbe ham i møde. På at være til en bi vandre på det, at være tabt en kante under og ordi på i kanti i andet der. Og når Jesus han fortæller den beretning her, Jesus var nær den der bagi engle sådan på det, så må det have været lidt af en udfordring for dem, der har lyttet til det. Fordi sønnen her, han gjorde alt det, som man på ingen måde gjorde. I bund og grund, så kunne det have givet ham dødsstraf. Og det, at faren han vælger at løbe sin søn i møde, det gjorde man heller ikke dengang. அந்த காலங்களில் யோசித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு குற்றம் செய்த மகன் திரும்பி வரும்போது ஓடி போய் அவரை வரவேற்கிறத அது வழக்கத்தில் இல்லாத ஒரு காரியம். Og i samme øjeblik han får kontakt til sin søn. அவர் தன்னுடைய மகனை சந்தித்த உடனே
Så forlanger han at tjenerne de skal give ham en ring på fingeren og nyt tøj. அவர் தன்னுடைய ஊழியக்காரர்களுக்கு சொல்றாரு, அவருக்கு கையில மோதிரங்களை போடுங்க, கால பாதரட்சியை போடுங்கன்னு சொல்லி உன்ன கட்டளை கொடுக்க தன்னுடைய ஊழியக்காரர்களுக்கு. Jesus han har for alvor vendt verden på hovedet for de mennesker dengang. இப்படியா தான் இயேசுவானார் அந்த நேரத்தில் ஒரு புரட்சியை உண்டாக்கினார் மக்களுக்கு மத்தியில. Og hele alt det her det symboliserer at sønnen her han går fra at være totalt udstødt til at have fuldstændig samme status som før. Inge இந்த புரட்சியின் படி நாங்க பார்க்கற போது அங்க மகன் பழைய நிலைமைக்கு கொண்டு வர்றதை, தகப்பன் மகனை பழைய நிலைமைக்கு கொண்டு வர்றதை நாங்க பார்க்கறோம். Sådan er det at være et Guds barn. அப்படியே தான் தேவனுடைய குமாரனாய் எங்களுக்கும் இருக்கிறது. Han vil altid holde øje med os og vente på at vi kommer tilbage til ham. அவர் எங்க மேல ஒரு கண்ணை வைத்து எங்களை அவர் பார்த்து கொண்டிருக்க எப்போது இந்த மகன் அல்லது மகள் என்னிடத்தை திரும்பி வருவாள் என்று சொல்லி பார்த்துருக்கிறார். Det er ikke en opfordring til at gå ud og lave ballade. தேவனத்தில் நாங்கள் சவாலா இருக்கிற ஒரு காரியம் அல்ல. Og så det her at være et Guds barn, det er at vi bliver udsat for Guds betingelsesløse kærlighed. இதான் தேவனத்தில் அநாதி அன்பு, அந்த அகாப்பே அன்பு என்று சொல்கிறான அந்த அன்பு எடுத்து அதை நாங்கள் எதிர்பார்க்க முடியாத ஒரு அன்பு அந்த இடத்துல நாங்கள் வருகின்றோம் இருக்கிறோம். Og det her at han altid vil gå sammen med dig. அந்த ஆனபடியாக நீங்கள் எந்த நேரம் அந்த தேவனை நினைத்து கொண்டு அவர்களுடைய அன்பில் அன்பில் கழி கொண்டு கொண்டு இருக்கும்படியாக கேட்டுக்கொள்வோம். Og jeg har bare lyst til at læse Salme 23 her af David, som beskriver, hvad det er, Gud han gør. Jeg læser det bare. Ja, okay. Først. Ja, ja. Salme 23. En sang af David. Herren er min hyrde, og han sørger altid for mig. Han leder mig til grønne enge og fører mig til det friske vand. Han redder mig, når jeg går fejl, og leder mig ind på rette vej, for han er en god og trofast Gud. Skal jeg end vandre i dødsskyggens dal, har jeg dog intet at frygte, for du går ved min side, din kæp og din stav beskytter mig. Du dækker bord for mig for øjnene af mine fjender. Du gør mig til æresgæst og fylder mit bæger til randen. Din godhed og trofaste nåde følger mig livet igennem, og jeg får lov at bo i dit hus, så længe jeg lever. Ja. கத்தரன் மேய்ப்பராய் இருக்கிறான், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லிடங்கள் மேய்த்து அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். அவர் என் ஆத்மாவை தேற்றி தம்முடைய நாமத்து நிமித்தம் என்னை நீதியின் பாதையிலே நடத்துகிறார். நான் மரணின் பள்ளத்தாக்கில் இருந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவர் என்னோட கூட இருக்கிறீர். கோளும் தடியும் என்னை தேற்றும். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. என் ஜீவனில் நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். ஆமென். Det er gode nyheder, er det ikke det? இது ஒரு நல்ல செய்தி. Gør han det ikke godt? Alt talt. சரியா தானே சொல்றாரு என்ன? Jeg håber faktisk på, at du kommer i dag, Emanuel. Paulus han siger videre her i Galaterbrevet, at vi er retmæssige arvinger til alt, hvad Gud har til sine børn. Paul ange eludendrar nangala devannakkund sondakaram avarude swandrarumai irukrom annu solli. Alt er et stærkt ord. Ellam adu oru kadinamana engalukku theviyana vaarthaiyala than irukirathu. Jeg ved ikke hvad alt er, men jeg går ud fra det er mere end det jeg har oplevet indtil videre. எல்லாம் என்று சொல்லும்போது ஒன்றும் விலகி போறது இல்லை, எல்லாம் தான். Jeg tror ikke det har så meget med penge og hus at gøre nødvendigvis. எங்களுக்கு தேவையான வீடு அல்லது காசு அதில் பற்றியே இல்லை. Det kan godt virke uinteressant. சில வேளை எங்களை எழுப்புற மணிக்கூடாயம் இருக்கலாம். Det er selvfølgelig godt at have mens vi er her. நாங்கள் இங்கே இருக்கும்போது எங்களுக்கு தேவையான காரியங்கள் இருக்க தேவைதான். Men der står i Guds ord at det som er i himlen det er gader af guld. வேதில் நாங்கள் வாசித்து பார்த்தோம்னு சொன்னால் பரலோகத்தில் இருக்கிற வீதிகள் எல்லாம் தங்கத்தினாலே போடப்பட்டிருக்குன்னு சொல்லி. ஓ அட் இயேசு ஹங்கர் அன் பூலி கிளார் டு அஸ். எங்களுக்கு அவர் ஒரு வாசத்தலத்தை உண்டாக்கி கொண்டிருக்கிறார்னு சொல்லி பார்க்குறோம். ஸோ உத் ஓவர் வி ஹவ் ஏவிட் லிவ் இ ஹிம்லன் சம் மஹம். அந்த நித்தியமான வாழ்க்கையை விட பூமியில் நாங்கள் என்னத்தை சந்திக்க போகிறோம் என்றால், ஹூஸ் லைன் ஆப் டைல்ஸ், வீட்டு வாடகை கட்டப்பட்டு விட்டது. தே ஆர் ரீமி கோர். அது நல்ல காரியம் தான். கேதர்ன தி குல். Så vi skal ikke tænke så meget på, om der skal købes nogle ting. எங்களுக்கு வாங்க வேணும் என்ற ஒரு அவசியம் இல்லை. அந்த இடங்கள் எல்லாம் வீதியில் எல்லாம் தங்கத்தில் போடப்பட்டிருக்கிறது. Der er ikke nogen, der har smerter.
அங்கே துன்பம் இல்லை, துயரம் இல்லை. Der er ikke nogen, der er syge. அங்கே வருத்தங்கள் இல்லை. Og nu tænker vi på sådan sygdomme i almindelighed, men i dag der er der rigtig mange, der har psykiske sygdomme, som depression og stress. Og இப்போ இந்த இடத்துல பூமியில் நாங்கள் பார்க்குறோம்னு சொன்னால் அதிகமான பேர் வருத்தங்களில் வாழ்ந்துருக்கு, அதிகமாக மேலே உள்ள பிரச்சனையில் வாழ்ந்துருக்கிறார்கள். மன ரீதியான பிரச்சனை. Det er noget af det, jeg ser frem til, at vi får lov til at se det ene mirakel efter det andet, at se mennesker blive fri for de der ting. Hvor kæmper folk meget? Nange virumbrerende til at makkele ind der, fordi han nøjel tunbat til at rende vurdele på at være nange at på den gang nange pakke virumbundro. Hvad er det ting, som vi læste i de første vers fra Galaterbrevet af? Så står der sådan her, at vi er blevet givet hans egen søns ånd, Helligånd. நாங்கள் இங்கே பார்க்குறோம் இந்த வாசியில் பரிசுத்த ஆவியானவரை பெரும்படியாக தான் நாங்கள் அவர் தன்னுடைய குமாரனை அனுப்பினாருண்டு. Det betyder, at vi er på lige fod med Jesus. அப்படி பார்க்கும்போது நாங்கள் தேவனுக்கு சமனாக இருக்கிறோம். Og vi kan sige far, ligesom Jesus han siger det. இயேசுவானவர் அப்படி பரலோக தந்தையை தகப்பனே என்று கூப்பிடுறாரு, பிதாவை என்று கூப்பிடுறாரு, அதே மாதிரி நாங்களும் பிதாவை என்று கூப்பிடும் ஒரு அதிகாரத்தை அவர் எங்களுக்கு தந்துக்கிறார். ஆபா ஃபா. அப்பா பிதாவை என்று கூப்பிடுற புத்திர சுவீகாரம். På dansk så vil vi sige farmand. Dennis eller Solva men da apande eller apade. Vi har Spiderman, vi har Superman. Men hjemme også har vi farmand. Vetla patramand sa pillar velaadum bodu paakrom Spiderman eller Superman apdi mari farmand endru solli koopraral. Og så er det her med Gud. Apdi da ninge taapana parlo pidavum. Alt det som fædre i det naturlige ønsker af deres børn, man alligevel hader lidt. Pidakkal pillaikku meedhu enna ellathaiyum koduthirundhalum silavala veruppaiyum undaakkira kaaryangalai seiraargal. Det er børns vedholdenhed. Det der, de kan blive ved med at spørge om det samme og det samme, sådan det bliver plageri. Er der nogen, der kender det? Pillaikku edutha edhukku eduthalum thangalinte kurikkolai adaiyundhanaikkum thiruppa thiruppa oru kaaryatha kettukonde iruppaargal. Adha vaangitha idha vaangitha edhaavadhu unda nacharichu konde iruppaargal. I Lukas 11:8 så står der her med, at vi skal bede uden ophør. Luka la pakram udai udamal jabam pannungal endru irukkirathu. The Amplified siger, at vi skal være skamløst udholdende og insisterende. Udai udamal appodum jabam pannungal endru solli matta molibeyappalle irukkirathu. Og det er noget, som vores far i himlen han insisterer på, at vi skal være. என்ன பரலோகப்பிதா எப்படியா எங்களை நாங்கள் இருக்க விரும்புகிறாரோ அதே மாதிரி தான் நாங்கள் இருக்க வேணும்னு நாங்களும் யோசிக்கிறது உண்டு. ஸோ நான் வி ஹவ் லேவுட் நோன் திங் சம் மேக் ஆஸ் அ காட் சம் சொன் த வில் ஹே ஆவுன் ஃபார் டீ. சில வேளையில் நாங்கள் பிழையான காரியங்களை செய்யலாம் அல்லது பாவமான காரியங்களை செய்யலாம் என்றால் எங்களோட மன விருப்பத்தின் படி அதை நாங்கள் சில வேலை செய்து விடுறதும் உண்டு. ஸோ வில் தின் ஃபார் ஐ ஹெம்னன் சுன்ஸ் தே ஓகே அட் உலி வெல் கம் ஆஸ் பேர் மினிஸ். அப்படி இருந்தாலும் பரலோக பிதாவிடத்தில் நாங்கள் கேட்கும்போது அவரும் சம்மதித்து உங்களுக்கு என்ன தேவையோ அதை தருகின்றார். சில வேலை ஒரு ஐஸ் பழத்தை என்றாலும் தருகின்றார், வாங்கி சாப்பிடுங்க. Og derudover, når vi så er Guds børn, så har vi også fået lov til at få Helligånden. அது மாதிரி தான் பரலோக பிதாவும் நாங்கள் எவற்றத்தை கேட்கும்போது எங்களுக்கு ஒரு பரிசுத்த ஆவியான தரத்துக்கு வாஞ்சியாக இருக்கிறார். Og 2. Timotheus brev, kapitel 1, vers 7, siger, at Gud har ikke givet os en frygtsom ånd. Der gør os modløse, men en ånd, der giver os kraft, kærlighed og sund fornuft. Kraft og sund fornuft. Jeg synes en gang imellem, der er mangelvare på sund fornuft. Vi skal bede Gud om mere af det. அதிகமான பேர் சில வேளை மன சோர்வில் இருக்கிறவர்களாக இருப்பார்கள். அவர்கள் இன்னும் அதிகமாக ஜபித்து தேவனத்திலிருந்து காரியங்களை பெற்றுக்கொள்ள முடியும். Og endnu en ting, som jeg tænker, vi er retmæssige arvinger af, det er åndens frugter. இன்னும் சில காரியங்களை பார்ப்போம்னு சொன்னால் ஆவிக்குரிய கனிகளை நாங்கள் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். Jeg tror på, at det er noget, der er i forvejen, det er noget, der er plantet i os, når vi modtager Helligånden. தேவ ஆவியை பெற்று பெறும்போது எங்களுக்குள்ள சில கனியல் சுபாவங்கள் உண்டாகி இருக்கிறது. Så det er noget, vi kan få lov til at opleve, der udvikler sig.
அவை சுபாவங்கள் எங்களிருந்து வெளிப்படும் போது அந்த கனியல் எங்களிலேருந்து தெரியக்கூடியா இருக்கும். இது விண்ணார் பிள்ளைகள் சொல்லி பரிசுத்தாவியான வரும்போது வந்தபோது எங்களுக்கு அந்த கனியல் காரியங்களை எங்களுக்கு வச்சிருப்பார். Men lad os bare prøve at læse det også fra Galaterbrevet kapitel 5 fra vers 22 til 23. Galatier 5 அதிகாரம் 22-23 வரையிலும் நான் வாசிக்க விரும்புகிறேன். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவர்களுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. Men det Helligånden frembringer i os er kærlighed, glæde og fred, tålmodighed og hjælpsomhed, godhed og troskab, nænsomhed og selvbeherskelse. Ingen lov forbyder den slags ting. Nu kan vi godt tænke, at det her er noget, vi skal leve op til, men som vi startede med at sige, så er det noget, som Helligånden allerede har lagt i os. Det er en frugt af det at kende Jesus. இது தேவனால் தரப்பட்ட ஆவியின் கனிகள் என்று சொல்லப்படுகின்றது. Og at Helligånden bor i os. பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ளே இருக்கிறார். Og hvis det her det er boet og levet i alle mennesker. இந்த ஆவியின் கனிகள் எல்லா மனிதர்களுடைய மனதிலையும் இருக்கிறது. So verden meget anderledes ud. எல்லாட்ட மனதிலையும் இருக்குமா இருந்தால் இந்த பூமி இப்படி இப்போ இருக்கிற மாதிரி இருக்கா? எல்லாம் வித்தியாசமான பூமியாக இருக்கும். Hvis det her det var menneskets natur generelt set, så havde vi ikke alt det her krig og misundelse og alle mulige andre. அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், இப்படியான காரியங்கள் எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் இருக்குமா இருந்தால் பூமியில் எந்த ஒரு போர் நிலையிலோ இல்லைன்னா வேற காரியங்களோ இருக்காது. எல்லாரும் ஒரே விதமான சிந்தித்து கொண்டு ஒரே விதமாக வாழ்ந்து கொண்டிருந்திருப்பார்கள். Vores arverettigheder er meget omfattende. Alt det er et stort ord. இதெல்லாம் பெரிய காரியங்கள். நாங்கள் எங்களை நடத்தி கொண்டு போகிற தேவனுக்கு நேராக நடத்தி கொண்டு போகிற காரியமாயும் இருக்கிறது. Men jeg tænker ikke, det ligner så meget det, som mennesker i almindelighed forstår ved arv. இது ஒரு மனிதனுக்குள்ளாக ஒரு சாதாரண காரியமாக இருக்க முடியாதுன்றது நான் என்னுடைய இதாக இருக்கிறது. Og alt det her, det kan blive dit, hvis du siger ja til Jesus. நீங்கள் இயேசுவை உங்களோட சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வீங்களா இருந்தால் இந்த விதமான குணங்கள் உங்களுக்குள்ளே வர்றதுக்கு அது ஒரு தடையும் இருக்காது. நீங்கள் அந்த குணம் உள்ளவளாக நீங்கள் மாறுறதுக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும். Og jeg har kun krasset lidt i overfladen. Der er meget mere. நான் இதை மேலோட்டமாக தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதையும் விட அதிகமான காரியங்களை நான் சொல்லக்கூடும் உங்களுக்கு. Og det er ret enkelt. அது இது மேலோட்டமாக சொல்லும்போது சில காரியத்தை சொல்லலாம். Du kan bede en bøn som den jeg vil bede lige om lidt. நான் சொல்ற ஜெபத்தை நீங்க சொல்வீங்களா இருந்தால் உங்களுக்கும் இந்த காரியங்கள் உங்களுக்கும் வந்து பலிக்கும். Og I kan jo bede den efter mig. எனக்கு பின்பாக இந்த ஜெபத்தை சொல்லும்படியாக கேட்டுக்கொள்ளும். Og det er jo ikke fordi det er tvang eller noget, men for jer der kender Jesus, så kan det måske godt være godt nok at vi minder os selv om hvad var det, vi sagde ja til? இது கட்டாயம் இல்ல. ஆனால் எனக்கு பின்பால் நீங்கள் சொல்லீங்களா இருந்தால் அது உங்களுக்கு நன்மையை பயக்கிறதா இருக்கும். இது இயேசுவை ஏற்றுக்கொள்கிற ஒரு ஜெபமாக இருக்கிறது. Jeg vil gerne bede nu. நான் ஜெபிக்கிறேன். Jesus, jeg beder dig komme ind i mit hjerte. கர்த்தாவே. Jamen, det er fint. கர்த்தாவே, என்னுடைய இருதயத்தில் வாரும். Jeg bekender, at jeg har syndet og har brug for dig i mit liv. நான் பாவியாக இருந்த போது அந்த பாவத்தை அறிக்கையிடுகின்றேன். Takker du tager imod mig, som jeg er? நான் இருக்கிற வண்ணமாக என்னை நிறைவேற்றுகளுக்காக நன்றி சொல்கிறேன். Og tak, at jeg må være dit barn, far. நன்றி, நான் உங்களது பிள்ளைகளாக என்னை ஏற்றுக்கொண்டதுக்காக. Amen. Amen. Det gør ikke ondt, vel? Nej, vel. Nej, du gør. உயவர் ராஜ்யம் அமைத்திட மன்னவர் பிறந்தா வெண்ணையும் மண்ணையும் வாழ்விக்க சாற்றிடுவோம் புகழ் பாடிடுவோம்
இவையில் உடனே ரைசாற்றிடுவோ. தூயவர் பிறந்தா நம் இயேசுராஜன் பிறந்தா, தூயவர் பிறந்தா நம் இயேசுராஜன் பிறந்தா, இரட்சகர் பிறந்தா தூயவர் ராஜ்யம் அமைத்திட, மன்னவர் பிறந்தா விண்ணையும் மண்ணையும் வாழ்விக்க, திசாற்றிடுவோம் புகழ் பாடிடுவோம் மகிழ்வுடனே சாற்றிடுவோ. தூயவர் பிறந்தா நம் இயேசுராஜன் பிறந்தா, ஏயவர் பிறந்தா நம் இயேசுராஜன் பிறந்தா, இரட்சகர் பிறந்தா தூயவர் ராஜ்யம் அமைத்திட, மன்னவர் பிறந்தா விண்ணையும் மண்ணையும் வாழ்விக்க, துதி சாற்றிடுவோம் புகழ் பாடிடுவோம் உடனே சாற்றிடுவோ. தூயவர் பிறந்தா இயேசுராஜன் பிறந்தா, நானே வழி நானே சத்தியம் நானே ஜீவன் என்றவரே, நானே சத்தி நானே சத்தியம் நானே ஜீவன் என்றவரே, சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் தேவனவர் மானிடராய், சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் தேவனவர் மானிடராய், துதி சாற்றிடுவோம் புகழ் பாடிடுவோம் உள்ள மகிழ்வுடனே வரை சாற்றிடுவோ. தூயவர் பிறந்தா நம் இயேசுராஜன் பிறந்தா, தூயவர் பிறந்தா நம் இயேசுராஜன் பிறந்தா, இரட்சகர் பிறந்தா யவர் ராஜ்யம் அமைத்திட, மன்னவர் பிறந்தா விண்ணையும் மண்ணையும் வாழ்விக்க, துதி சாற்றிடுவோம் பாடிடுவோம் உடனே பாட்டிடுவோ. தூயவர் பிறந்தா நம் இயேசுராஜன் பிறந்தா, தூயவர் பிறந்தா நம் இயேசுராஜன் பிறந்தா, எல் ஷடாய் எல் எலியோ அடோனாய் பெரியவர் நீர், எல் ஷடாய் எல் எலியோ அடோனாய் பெரியவர் நீர், சர்வ யுகத்தையே சிருஷ்டித்தவர் பாலகனாய் முன்னணை, லோகத்தையே சிருஷித்தவர் அவகனாய் முன்னணையில், சாற்றிடுவோம் உங்கள் பாடிடுவோம் உள்ள மகிழ்வுடனே சாற்றிடுவோ. தூயவர் பிறந்தா நம் இயேசுராஜன் பிறந்தா, தூயவர் பிறந்தா நம் இயேசுராஜன் இரட்சகர் பிறந்தா, தூயவர் ராஜ்யம் அமைத்திட, மன்னவர் பிறந்தா விண்ணையும் மண்ணையும் வாழ்விக்க, துதி சாற்றிடுவோம் புகழ் பாடிடுவோம் துதி உடனே சாற்றிடுவோம். தூயவர் பிறந்தா நம் இயேசுராஜன் பிறந்தா, தூயவர் பிறந்தா இயேசுராஜன் பிறந்தா. ஆமென். ஸ்கவிசேனே.